இதுவரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் மற்றும் பெல் பட்டனை அமர்த்தி எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குயின்ஸ் தமிழ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எந்த சுகரும் பயன்படுத்தாமல் வெறும் வெல்லத்தை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 3 கப் அளவுக்கு நான் தயிர் எடுத்திருக்கேன். தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தயிருக்கு பதிலாக முட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம். தயிரும் முட்டை ரெண்டுமே நம்ம எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா, கேக் வந்து நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வரக்காக தான் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் 3 கப் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நல்லா வந்து எந்த விதமான கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் முட்டை சேர்த்து செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா 3 முட்டை கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் தான் ஆட் பண்ண போகிறோம். வெல்லம் வந்து நான் 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். தயிர் எந்த கப்பில் மெஷர் பண்ணணும் அதே கப்பில் வந்து 2 கப் அளவுக்கு வெல்லம் வேண்டாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட பயன்படுத்திக்கலாம். அதுவும் டேஸ்ட் வந்து சூப்பராக தான் இருக்கும். அப்படி நாட்டு சக்கரை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அது கரையாது. ஸோ நீங்கள் வந்து பவுடர் மாதிரி பண்ணி பவுடர் சுகராக கூட நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்திக்கலாம். அடுத்தது 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். 2 கப் மைதா மாவை நல்லா ஜலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக 1 கப் அளவுக்கு பால் வந்து 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு தாராளமாக சேர்த்தலாம். பால் ஆட் பண்ணிக்கோங்க. பால் வந்து உங்களுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். பாலுக்கு பதிலாக மோர் கூட வந்து ஆட் பண்ணலாம். அதுவும் வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ இதிலே வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் வந்து நான் ஆட் பண்ணுறேன். பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட ஆட் பண்ணலாம். ஸோ கோதுமை மாவு ஆட் பண்ணும்போது இனி கேக் ரொம்ப ஹெல்த்தியாக கூட இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கப்பில் நான் 1 கப் அளவுக்கு வந்து ஆயில் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா 1 கேப் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ வெனிலா எசன்ஸ் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா, கேக்கோட ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு நல்லா ரிச்சாகவும் அந்த வெனிலா எசன்ஸோட ஃப்ளேவரை வந்து வி கேன் ஃபீல் தட், அதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ எல்லாமே ஆட் பண்ணி இதை நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கேக்கோட மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா கேரட் தான். ஸோ உங்களுக்கு நான் வந்து 2 கப் மைதா மாவுக்கு வந்து நான் ஒரு 2 பெரிய கேரட்டை நல்லா கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டை நல்லா வந்து நம்ம துருவி வச்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து இது எல்லாமே ஆட் பண்ண பிறகு துருவி வச்சுருக்க கேரட்டை தான் வந்து இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ கேரட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து 2 கப் மாவு எடுத்துருக்கிறதுனால நான் 2 கப் கேரட் தான் வந்து எடுத்திருக்கேன். வேணும்னா 3 கப் கேரட் கூட எடுக்கலாம். கேரட் எவ்வளோ சேர்த்துனாலும் நல்லா தான் இருக்குமே தவிர்த்து டேஸ்ட் வந்து கம்மியாக எல்லாம் இருக்காது. ஸோ கேரட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் சொன்ன பார்த்தீங்களா, நாட்டு சக்கரை இல்லாட்டி வந்து வெல்லம், அதுக்கு பதிலாக நீங்கள் கண்டென்ஸ் மில்க் கூட ஆட் பண்ணலாம். கண்டென்ஸ் மில்க் வித் கேரட்டும் செம காம்பினேஷன். ஸோ கேக் நல்லாவும் இருக்கும். ஸோ பேக்கிங் பேனில் வந்து பட்டர் வச்சு க்ரீஸ் பண்ணியிருக்கேன். அதிலே கொஞ்சம் ஃப்ளாரும் போட்டு டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பேட்டர்ஸ் எல்லாத்தையுமே பேக்கிங் பேனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பேக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நான் வந்து 45 மினிட்ஸ் வந்து பேக் பண்ண போகிறேன். ஸோ 180 டிகிரி செல்சியஸில் 45 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி மைக்ரோவேனை ஒரு 5 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து டிகிரி செல்சியஸில் வைங்க. ஸோ இப்போ கேக் வந்து நல்லா பேக் ஆகி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஒரு நைஃப் வச்சு குத்தி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ அவ்வளோதான், ஹெல்த்தியான கேக் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.